திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அகிலாண்டேஸ்வரியின் சுக்கிரவார தரிசனத்திற்காக அரசர் மனைவியுடன் புறப்பட்டார். புரவிகளும் பல்லக்கும் புறப்பாட்டிற்கு தயாராய் அரண்மனை வாயிலில். தளவாயும் மந்திரி பிரதானியரும் ஓலை நாயகமும் ராயசமும் பின்னே தொடர்ந்து வர மலைக்கோட்டை கோயிலில் அரசர் நடந்து வந்தார். அகிலாண்டேஸ்வரி பதிகத்தினை இசைக்கலைஞர்கள் பாடி வர அந்த இசையில் சொக்கியவராய் மௌனமாக நடந்து வந்தார். ஏற்கனவே இருந்த அரசர் தமிழை புரியாதவர். அரவம் அத்வானம் என அழுத்து கொள்ளவே தமிழ் பாடல்கள் தடை செய்யப்பட்டிருந்தன. ஆனால் அரசர் விஜயரங்க சொக்கநாதர் தமிழில் நன்கு பேசுவார், பேசுவதை புரிந்து கொள்வார். ஆயினும் பாடல்களை புரிவதில் சிரமப்படுவார். அழகிய தெலுங்கு கவிதைகளாக அந்தந்த தமிழ் பாடல்களை விளக்கியபடியே அரசரை உடன் தொடர்ந்தார் தாய்மானவர். அரண்மனையின் புதிய சம்பிரதி. கோட்டை பிள்ளையார் தரிசனம் முடித்து திரும்பி வந்தபோது கல் யானைக்கு அருகில் எழுவதற்கான முயற்சியில் வயதான கிழவி ஒருத்தி, மிக அழுக்காய், நெஞ்சு வலிக்குது சாமி, குளிர் தாங்க முடியலையே, குளிர் சுரத்தின் தாக்குதலில் தீனமாய் அலறினாள். அரசருக்கு முன்னே இந்த அவலட்சணம் எதற்கு? முகம் சுளித்தனர் பிரதானிகள். ஏய் சீச்சி போ, வேல் கம்பினால் நிமிர்த்தி தள்ளினார்கள் சேவகர்கள். அச்செயலால் வேதனைப்பட்ட தாய்மானவர் துடிதுடித்தார். கிழவிக்கு அருகே ஓடினார். குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த கிழவி மேல் தன் சால்வையை சட்டென உதறி போர்த்தினார். எச்சில் முகத்தை துடைத்தார். பிரசாத பானகத்தினை கொண்டு வரச் சொல்லி தொன்னையில் இட்டு சூடாக அருந்தச் செய்தார். தலைவருடி ஆற்றுப்படுத்தினார். ஆதூர சாலைக்கு அழைத்து போய் மருந்துகள் அளிக்க உத்தரவு செய்தார். கருணை, மகா கருணை. கைகூப்பினாள் கிழவி. அந்த சால்வை சற்று முன் அரசரால் போர்த்த பெற்ற விலையுயர்ந்த காஷ்மீரத்து சால்வை. தமக்கொன்று கிடைக்காதா என மற்றவர்களை ஏங்க வைத்த உயர்ந்த சால்வை. அரச பிரதானிகள் திகைத்தனர். அரசர் அளித்த சால்வைக்கு இவ்வளவுதான் மதிப்பா? பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷத்தினை பிச்சைக்காரிக்கு அளித்து விட்டானே. குத்துங்கள், கொல்லுங்கள், பிரம்படி அழியுங்கள், கைது செய்யுங்கள், தண்டியுங்கள், ஆளாளுக்கு கூச்சலிட்டார்கள். இரண்டும் கெட்டானை கௌரவித்தால் இப்படித்தான் நேரும். நாய்க்கு தங்கச் சங்கிலி. உயர்வு வரும்போது கும்பிடுவதும் தாழ்வு வரும்போது தாறுமாறாய் பேசுவதும் உலகத்தினர் இயல்புதானே. தாய்மானவரை தவிர்த்துவிட்டு கோபத்துடன் புறப்பட்டார் அரசர். திகைத்து நின்றார் தாய்மானவர். கூட்டத்தினர் வேகமாய் அரசர் பின்னே செல்ல தனித்து விடப்பட்டார் அவர். ஆரவாரத்துடன் அரசர் படை நகர்ந்தது. அகிலாண்டேஸ்வரி கோயிலை அடைந்தது. அரசரின் வருகையால் சாத்தப்பெற்ற நடைக்கதவுகள் நடேரென திறக்கப்பட்டன. அரசைத்தான் அம்பாள் இன்று முதலில் பார்க்கிறாள். அப்பட்டமாய் நடித்தார்கள். முதற் கதவுகளும் அடுத்திருந்த கதவுகளும் அடுத்தடுத்து திறக்கப்பட்டன. கருவறை கதவுகளும் விரிய திறக்கப்பட்டன. வைர வைடூரியத்துடன் ஜொலித்துக் கொண்டிருந்தாள் அகிலாண்டேஸ்வரி. அவள் மீது சிவப்பு சால்வையொன்று. சில வினாடிகள் அகிலாண்டேஸ்வரியின் முகம் மலைக்கோட்டை கிழவியின் முகமாய் தெரிய அரசர் பெரிதாய் அதிர்ந்தார். அரசி வீறிட்டாள். என்ன இது சால்வை? இதெல்லாம் போர்த்த மாட்டோமே. கோயில் சிப்பந்திகள் திகைத்தனர். பதறியபடி உருவி வந்தனர். அதே அழுக்கு சால்வை. கிழவியின் எச்சிலும் வியர்வையும் துடைக்கப்பட்ட அதே சால்வை. அப்போது அந்த கிழவி? அரசர் குழப்பத்தில் அரற்றினார். நானே கருவறையிலிருந்து குரல் வெளிப்பட்டது. நானே கருவறையிலிருந்து குரல் வெளிப்பட்டது அசரீரியாய். தாயே அகிலாண்டேஸ்வரி. அரசர் பலமாய் கதறினார். தவறு புரிந்து விட்டது. எச்சில் சால்வையை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு மலைக்கோட்டை நோக்கி திரும்பவும் ஓடினார். தாய்மானவரை பார்ப்பதற்காக புரவியேறி ஓடினார். அரசரின் வேகம் கண்டு அஞ்சியவர்கள் பதறினார்கள். பண்டாரத்தில் கணக்கெழுதி கொண்டிருந்த தாய்மானவரை பயமுறுத்தினார்கள். ஓடிப்போ என்றார்கள். தப்பித்துக்கொள் என எச்சரித்தார்கள். தாய்மானவர் சலனமில்லாது கணக்கெழுதி கொண்டிருந்தார். ஐயனே மன்னியுங்கள். எதிரே சிவப்பு சால்வையுடன் அரசர். புத்தியற்று போய் கடிந்தேனே உங்களை. இங்கு வந்தது அகிலாண்டேஸ்வரி. உங்களுடன் பேசியது அகிலாண்டேஸ்வரி. உங்களை கும்பிட்டது அகிலாண்டேஸ்வரி. கண்களில் நீர்மல்க கைகூப்பி வீழ்ந்தார் அரசர்.
மலர்ந்த தாமரை போல நின்றிருந்தார் தாய்மான சுவாமிகள் என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி, நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராயோ பராபரமே என்ற தாய்மான சுவாமிகளின் பாடலையும் முன்வைத்து மகிழ்வோடு பக்தியோடு காலை வணக்கம் சொல்வது, இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் அழகம்மை சுவாமிநாதன். ஹாப்பி மார்னிங்.